நம்ம இடத்துல டாலஸ்ட் வால்கனோ எதுன்னு தெரியும், அது நம்ம டாலஸ்ட் மவுண்டன்ஸ் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம சோலார் சிஸ்டம்லேயே லார்ஜஸ்ட் வால்கனோ எதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஒலிம்பஸ் மவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வால்கனோ இருக்குது. அதுதான் வந்து நம்ம சோலார் சிஸ்டம்லேயே லார்ஜஸ்ட் வால்கனோ. அதாவது நீங்கள் இந்த ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 600 கிலோமீட்டர். அதுவும் இல்லாமல் அதோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27 கிலோமீட்டர். இது என்ன டைப் ஆஃப் வால்கனோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஷீல் டைப் ஆஃப் வால்கனோ. இது இப்போது ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இப்போது ஆக்டிவாக இல்லை. அதாவது 3 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இது ஆக்டிவாக இருந்திருக்குது. அதாவது இரப்ட் ஆகி அதுக்கான எவிடன்ஸ்லாம் கூட இன்னும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இது இன்னும் ஆக்டிவாக இல்லை. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மேக்மா, வெளியே வர மேக்மா வந்து மார்ஸோட ரொம்ப இன்னர் பார்ட்லேருந்து வர மேக்மாவாக தான் இருக்கும். அதாவது ரொம்ப டேஞ்சரான ஒரு இடத்துல தான் இருக்குது. இது நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இது ஃப்ளாட்டாக இருக்கும், இது ஹைட்டே இல்லை, அவ்வளோ ஹைட்டே இல்லைன்னு சொல்லி பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் இது வந்து நம்மளோட டாலஸ்ட் மவுண்டனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹைட் இது